வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இது ஒரு வாஷிங் மிஷினுக்கான ஃபில்டர் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஃபில்டர்ஸ் வந்து நம்ம ஆர்ஓவில் வந்து 25 லிட்டருக்காக யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஃபில்டரை வச்சு நம்ம வாஷிங் மிஷினுக்கும் தண்ணி ஃபில்டர் பண்ணி நம்ம கொடுக்கலாம். அது எந்த மாதிரி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம அந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நார்மலாக இது வந்து 10 இன்ச் ஃபில்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி 20 இன்ச்சஸும் இருக்குது. இதில் 10 இன்ச் ஃபில்டர் இருந்தால் போதும் நம்ம வாஷிங் மிஷினுக்கு. இப்போ இந்த ஃபில்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து 1/2 இன்ச் த்ரெட்டு வரும். ஏன்னா நம்மளுக்கு ஃபோர்ஸு மெயினாக வந்து அதிகமாக தேவை வாஷிங் மிஷினுக்கு. சம்டைம் வந்து ஃபோர்ஸ் கம்மியாக வந்துச்சுன்னா மிஷின் இந்த ஆட்டோமேட்டிக் மிஷின்லாம் வந்து ஆன் ஆகாது. அந்த மாதிரி இருக்கும்போது வந்து ஃபோர்ஸ் நிறைய வரணும்னா இந்த மாதிரி 1/2 இன்ச் த்ரெட் உள்ள ஃபில்டர்ஸ் தான் நம்மளுக்கு செட் ஆகும். இந்த 1/2 இன்ச் த்ரெட் உள்ள ஃபில்டரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டேப்லேருந்து வர லைனை எடுத்து இந்த 1/2 இன்ச் ஃபில்டரில் கனெக்ட் பண்ணிவிட்டு அந்த 1/2 இன்ச் த்ரெட்டில் கனெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அவுட்டை எடுத்து நம்ம வாஷிங் மிஷினு அந்த டியூப்பில் 1/2 இன்ச்சு த்ரெட்டு வர மாதிரி தான் இருக்கும். அதில் ஒரு கனெக்டர் போட்டு கனெக்ட் பண்ணி நம்ம ஃபில்டர் பண்ணி யூஸ் பண்ணலாம். இப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃபில்டர்ஸை 10 மைக்ரான் இருக்கிறதுனால நம்மளுக்கு ஓவரால் டேங்க்லேருந்து வருது இல்லைங்களா, டஸ்ட்டு பார்ட்டிகல்ஸு அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாசி, மண், சேறு இந்த மாதிரி டஸ்ட்டு பார்ட்டிகல்ஸ் எல்லாமே நம்ம வாஷிங் மிஷினில் போய் அடைக்காமல் இருக்கிறதுக்காக அந்த ஃபில்டர் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா டைரெக்டாக வந்து வாஷிங் மிஷினில் போச்சுன்னா வாஷிங் மிஷினில் சின்னதாக ஒரு ஃபில்டர்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது இந்த ஃபில்டர்ஸ் மாதிரி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் மண், சேறு போச்சுன்னாக்கா தண்ணி உள்ளே போகிறது கம்மியாகிடும், ஃப்ளோ ரொம்ப கம்மியாக வரும். அதனால் வந்து நம்மளுக்கு அந்த வாஷிங் மிஷினில் தண்ணி ஃபில் ஆகிறது ரொம்பவே லேட் ஆகும். அதுவும் ஆட்டோமேட்டிக் மிஷின்லாம் இருக்குல்ல, கொஞ்சம் மிஷினை தண்ணி ஸ்லோவாச்சுனாக்கில் ஓடாது. அந்த மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்திங்கனாக்கில் நம்ம இதை கொடுக்கும்போது நம்ம இந்த ஃபில்டர்ஸ் எடுத்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். உள்ளே இருக்கிற ஃபில்டரை எடுத்து வாஷ் பண்ணி போட்டிக்கலாம். நான் நார்மலாக வந்து பார்த்திங்கனாக்கில் அடிக்கடி கூட அந்த ஃபில்டர் வந்து நம்ம வாஷ் பண்ண தேவையில்ல, இல்லை அடிக்கடி கூட ரீப்ளேஸ் பண்ணணும் நெசசரி கிடையாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கில் நம்ம குடிக்கிறதுக்குன்னா நம்ம பீரியாடிக்கலாக ரீப்ளேஸ் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கனாக்கில் மிஷினுக்காக அந்த வாஷிங் மிஷினுக்காக யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு டஸ்ட்டு மட்டும் ஃபில்ட்ரு பண்ணால் போதும். அதை அடிக்கடிக்கு நம்ம வாஷ் பண்ணி மட்டும் போட்டால் போதும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மிஷினில் பொறுத்த அளவுக்கு நம்ம அயன் கண்டென்ட் இருக்கிற தண்ணியில் வந்து அவ்வளோவா இந்த ஃபில்ட்ரு வந்து அந்த கலர்ஸ்லாம் ரிமூவ் பண்ணாது. ஏன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இதில் அந்த 10 மைக்ரான்றது வந்து கலர்ஸ் வந்து ரிமூவ் ஆகாது. அதனால் அந்த கலர்ஸ் வந்து போகும். இது அயன் கண்டென்ட் இருக்கிற தண்ணியில் மோஸ்ட்லி இது யூஸ் பண்ண முடியாது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம இந்த ஃபில்ட்ரு போடுறது வந்து காஸ்ட்ன்றது ரொம்பவே லோ காஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா மெயின்டெனன்ஸு இதெல்லாம் வந்து ரொம்பவே கம்மி மெயின்டெனன்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கனாக்கா வாஷிங் மிஷினை பொறுத்தளவுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்தாக்கா ஆயிரக்கணக்கான செலவுகள் வரும். அதை அவாய்ட் பண்ணிக்கணும்னா நம்ம இந்த ஃபில்டர்ஸ் மோஸ்ட்லி வந்து டஸ்ட்டு நிறையா போகிறது, அதனால தான் அந்த மாதிரி இருக்கும். சில டைமில் வந்து பார்த்திங்கனாக்கா சில ஏரியாவில் ஹார்ட்னஸ் அதிகமாக இருக்கும். அதுக்கு வந்து ஷார்ப்னர் இருக்குது, மினி ஷார்ப்னர் கூட இருக்குது, சேம் லைக் இதே மாதிரி இருக்குது. அது கூட வாஷிங் மிஷினுக்கு நம்ம கனெக்ட் பண்ணலாம். அது கனெக்ட் பண்ணும்போது நுரைக்காத தண்ணியும் நுரைக்கும். அந்த மாதிரி ஷார்ப்னர் ஃபில்டர் கூட இருக்குது, சேம் லைக் இதே மாதிரி இருக்குது. 20 இன்ச்சஸ் 10 இன்ச்சஸ் அந்த மாதிரி இருக்குது. அதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.